Hi friends, welcome to Indhu's Kitchen. இன்னைக்கு நம்மளோட கிச்சன்ல கோதுமை மாவையும் வெல்லத்தையும் வச்சு ரொம்ப சிம்பிளான ரொம்பவே டேஸ்டான டீ கடை கேக் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்க செஞ்சு பாருங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்போ இத செய்யிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரத்துல மெஷரிங் கப்ல 1/2 கப் அளவு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். இது கூட 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் கலந்துக்கோங்க. பாகுபதம்லாம் எதுவும் கிடையாது. வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இத வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டின வெல்லத்தை ஒரு பவுலுக்கு மாத்திக்கலாம். நீங்க எந்த கப்ல 1/2 கப் வெல்லம் எடுத்தீங்களோ அதே கப்ல 1 கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 டேபிள்ஸ்பூன் அளவு ரவை, ஒரு பிஞ்ச் அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். பேக்கிங் பவுடருக்கு பதிலாக நீங்கள் பேக்கிங் சோடா, ஆப்ப சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, அது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா ஈவனாக கலந்து கொடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காம கலந்து கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தேவைப்பட்டதுன்னா 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்துட்டு மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு மாவு வந்து கொஞ்சம் இலகலாக இருக்கணும். அப்போதான் ரவை ஊறி வரும்போது மாவு வந்து கரெக்டான பதத்துக்கு வரும். இந்த மாதிரி இருந்ததுன்னா போதும். மாவு பிசைஞ்சதுக்கு அப்புறமா உங்கள் கையில் 1 டீஸ்பூன் நெய் தடவிட்டு இந்த மாவில் எல்லா சைடும் படுறது மாதிரி தடவி விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 1/2 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். 1/2 மணி நேரத்துக்கு அப்புறமா இந்த மாவு எடுத்து திரும்பவும் ஒரு 1 நிமிஷத்துக்கு நல்லா அழுத்தி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. மாவை நல்லா நம்ம அழுத்தி பிசையும் போது மாவு இன்னமுமே நல்லா சாஃப்டாக கிடைக்கும். மாவு ரெடி பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு எந்த சைஸில் கேக் வேணுமோ அதுக்கேற்றது மாதிரி நீங்கள் உருண்டைகள் பிடிச்சிக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் சின்ன கேக்காக தான் செய்கிறேன். அதனால் சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். உங்களோட கையில் நல்லா உருண்டையாக உருட்டினதுக்கு அப்புறமா லைட்டாக 2 உள்ளங்கையையும் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்தாச்சு. இந்த உருண்டைகளில் நடுவில் இந்த மாதிரி கத்தி வச்சு ஒரு ப்ளஸ் மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க. உள்ள வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் கட் பண்ணிடக்கூடாது. அதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் போட்டோம் அப்படின்னா பிரிஞ்சு போயிடும். இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணி விட்டிங்கன்னா போதும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் சூடுபடுத்திக்கோங்க. எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்கும்போது ஸ்டவ்வை லோ ஹீட்டில் வச்சுட்டு ஒன்றா சேர்த்துக்கோங்க. சப்போஸ் எண்ணெய் வந்து உங்களுக்கு அதிகமாக காஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் அப்போ சேர்க்கும்போது நம்மளுக்கு பிரிஞ்சு போயிடும். அதனால எண்ணெய் மீடியம் ஹீட்டில் இருக்கும்போது தான் சேர்க்கணும். ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஹீட்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்து வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் எல்லா சைடுமே ஈவனாக வெந்து வரும். ஸ்டவ்வை வந்து லோ டு மீடியம்லேயே தான் வைக்கணும். இது செஞ்சு முடிக்கிற வரைக்குமே அதே மாதிரி தான் ஸ்டவ்வை மெயின்டைன் பண்ணணும். 2 சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு ரொம்ப சிம்பிளான டேஸ்டான டீ கடை கேக் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்துஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.